ஹலோ மை டியர் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரீசெண்டாக மீஷோலேருந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒரே பாக்ஸில் போட்டு வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இதை வந்து நான் மீஷோவில் பார்த்தேன். இதுக்கு ரிவ்யூவும் நல்லா இருந்தது. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கி இதில் 10 டேஸ்க்கு முன்னாடி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வச்சு 10 டேஸ்க்கு அப்புறமும் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால தான் நான் உங்களுக்கு ரிவ்யூவே கொடுக்குறேன். இது எல்லாமே நான் எப்படி வாங்கி வச்சேனோ அப்படியே இருக்குன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் வதங்கி இருக்குது. 10 டேஸ் ஆகிடுச்சு இல்லையா? ஆக்சுவலி 1 வீக் சூப்பராக இருக்குங்க. உங்கள் ஃபேமிலி சின்ன ஃபேமிலி, 1 வீக்கில் நான் எல்லாத்தையுமே காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் 155 அப்படின்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் வாங்கினேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கோட் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னோட ஓல்டு கண்டெய்னர் பாக்ஸுங்க. இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இது இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு நான் எல்லாம் பண்ணி வச்சுருந்தது கூட பாருங்கள் அழுகி போயிடுச்சு. இது நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.